அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் குறிப்பு முற்றிலும் புதிய வகையான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டங்க. இதோட டேஸ்ட் சும்மா அப்படி இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் உள்ள பொருள் வச்சே செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், எந்த மாதிரி அப்படி நல்லா கரகர மொறுன்னு செம்ம சூப்பராக இருக்கும். வெளியில் பாருங்கள் நல்லா மொறுன்னு இருக்கும். உள்ளே வந்து இந்த பிரெட் மாதிரி இருக்கும் பாருங்கள், நல்லா ஓட்டையாக நல்லா குக்காகி வந்திருக்கு. ரொம்ப அருமையான ஒரு ரெசிபிங்க. இந்த பிளர்ராக இருக்கிறதுனால உங்களுக்கு சரியாக தெரிய மாட்டேக்கு, அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர அடி புடின்னு சாப்பிடுவாங்க. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரி நல்ல வெளியில் உள்ளது நல்ல கிறிஸ்பியாக, உள்ளே உள்ளது அப்படி பஞ்சு மாதிரி நல்ல ப்ரெட் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சாக்லேட்டில் டிப் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி ஒரு சுவையில் இருக்கும். அதே சமயத்தில் நல்ல ஒரு மணமாக இருக்கும். இப்போ இது எப்படி தயாரிக்கிறதுனே பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. கேஸை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அதில் வந்து 1.5 கப் பால் ஊற்றிக்கோங்க. இந்த கப்போட கொள்ளளவு வந்து 250 ml பிடிக்கும். நான் வந்து 1.5 கப் பயன்படுத்தியிருக்கேன். அப்புறம் வந்து இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி பட்டர் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து பட்டர் உங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பாலை நல்லா கொதிக்க வைக்கலாம். இந்த பட்டர் வந்து அதில் நல்லா உருகி இந்த மாதிரி பால் கொதிக்கும் போது கேஸை நல்லா சிம்மில் வச்சுருங்க. இந்த டைமில் அதே கப்புக்கு நீங்கள் எந்த கப்புட்டு பால் ஊற்றுனீங்களோ அதே கப்புக்கு 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கோதுமை மாவு எல்லாமே போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கேஸ் வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த மாவு வந்து கட்டி விழாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து போடும்போது கட்டி வந்துருமோன்னு தெரியும், பட் அது வந்து எந்த கட்டியும் விழாது. நல்லா ஈவனாக இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆயிரும். நீங்கள் ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி எந்த கட்டியுமே இருக்காது. இப்போ வந்து கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிளாட்ஃபார்முக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இதை வந்து லைட்டாக ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம கை வச்சு பிசைகிற அளவுக்கு பதம் வரும் வர நீங்கள் வந்து ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஓரளவு ஆறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரே ஒரு எக்கை உடச்சி ஊற்றிக்கோங்க. இதில் எக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இப்போ நான் உப்பு போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் கண்டிப்பாக கைட்டே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் நல்லா ஈஸியாக இருக்கும். நல்லா உங்களுக்கு ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியும். இந்த மாதிரி நல்லா அந்த அடியிலலாம் பிடிச்சிருந்ததுன்னா அதை சைடில் எடுத்துவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் சைடில் ரொம்ப காஞ்சிட்டு அப்படின்னா அதை வந்து எடுக்க வேண்டாம். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த டைமில் திரும்ப ஒரே ஒரு எக்கிலிருந்து இந்த எக் ஒயிட் மட்டும் ஊற்ற போகிறோம். அதாவது ஒரு 2 முட்டை நம்ம இதில் பயன்படுத்த வேண்டியது வருது. ஒரு எக்கு வந்து முழுமையாக ஊற்றிடுங்க. இன்னொரு எக்கு வந்து அந்த எக்கோட ஒயிட் மட்டும் ஊற்றிக்கோங்க. இதில் நீங்கள் நாட்டுக்கோழி முட்டை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 2 எக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நான் வந்து இது வேறு எக்கு தான் யூஸ் பண்ணுதேன், ஒயிட் எக்கு. அதனால் நான் 1.5 யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ திரும்பியும் அதே சமயத்தில் இந்த முட்டையை வந்து ஒரேடியாக ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் 1 ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப 1 by 1 தான் ஊற்றணும். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி நான் எடுத்துட்டேன். இது வந்து இந்த மாதிரி பிசுன்னு தாங்க இருக்கும். நீங்கள் பயப்படாதீங்க, என்னடா இப்படி பிசுன்னு இருக்குன்ட்டு. நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் கையில் இப்போ திரும்ப இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக பிசையதுக்கு வரும். இதை மாதிரி ஒரு 6லேருந்து 7 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிசைகிறதுல வந்து நம்ம இந்த ரெசிபி பேர் வந்து சுர்ரோஸ் ரெசிபி. சுர்ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உள்ள வந்து அந்த பிரெட் மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு இது வரும். நல்லா வரும். நல்லா அதே சமயத்தில் வெளியில் நல்ல கிறிஸ்பியாக செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இதை நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு ரெஸ்ட் எடுக்க வச்சிடலாம். இப்போ வந்து 10 மினிட்ஸ் ஆகிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் பைப்பிங் பேக் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி நம்ம ஆயில் வாங்குவோம்ல, அந்த கவரையே யூஸ் பண்ணிக்கலாம். அதோட கார்னரை சின்னதாக ஓட்டை போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே உள்ள பாகத்தை முழுமையாக கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே போட்டுருங்க. அந்த மாவை வந்து உள்ளே போட்டுட்டு அதே சமயத்தில் நீங்கள் இதை வந்து நான் இந்த மாதிரி பண்ணுறேன். நீங்கள் டைரெக்டாக ஆயிலில் புளியறது கூட ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு பட்டர் பேப்பரில் போட்டு எடுத்துக்கிடுதேன்.
நீங்கள் இப்படி பண்ண வேண்டாம், உங்கள் கைட்டு சில நேரம் இந்த கைட்டு கூட இந்த மாதிரி நல்ல இதே ஷேப்பில் பண்ணிவிட்டு கூட நீங்கள் நேரடியாக ஆயிலில் பொரிச்சு எடுக்கலாங்க. நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன், வேறு ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை. இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஏன்னா இது எனக்கு வந்து ஈவனாக எல்லாமே ஒரே இதில் வேணும், அதனால் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணும்போது கேஸை வந்து ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க, ஏன்னா இது உள்ளே வந்து மெயினாக நல்லாவே குக் ஆகணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா சிம்லையே, அதாவது சிம்முக்கும் மீடியமுக்கும் இடையிலையே வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு மாதிரி கோல்டன் கலர் வந்தோன்னா அழகாக இருக்குது அப்படின்ட்டு எடுத்துடாதீங்க, உள்ளே வந்து வேகாமல் அப்படியே இருக்கும் மாவு. அதனால் நான் சொல்லுதேன், நல்லா பொறுமையாக இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடணும். இப்போ வர இது வந்து ரெடி ஆகலைங்க. இந்த டைமில் நீங்கள் எடுத்துடாதீங்க, நீங்கள் எடுத்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக அப்படியே மாவு தான் இருக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா பொறுமையாக இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலரில் வரணும், சூப்பராக. அதோட இது ரெடி ஆகிட்டு எப்படி தெரியும் அப்படின்னா, அந்த ஆயிலோட சலசலப்புலாம் அடங்கிரும். இந்த மாதிரி நல்ல ஒரு கலர், நல்ல வீடே மணக்கும். அந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி சலசலன்னு சத்தம் கேட்குது, நல்ல கரகரம் மொறுமொறுன்னு இருக்கும். ஆயில் குடிக்கலை. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் நீங்கள் போட்டு வச்சிடலாம். போட்டு வச்சுட்டு நான் அடுத்த ஷிஃப்ட் பாருங்கள், இது இந்த மாதிரி அந்த பேக் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது லைட்டாக வளைஞ்சு வரும், வேறு ஒன்றும் டிஃப்ரெண்ட் கிடையாது. உங்களுக்கு கைட்டே எதையாவது ஒரு ஷேப் பண்ணணுன்னா கூட அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் பொரிச்சு எடுக்கிறது மட்டும் நல்லா பொறுமையாக பொரிச்சு எடுத்துக்கிடணும், அவசரப்பட்டு பொரிச்சு எடுத்துடக்கூடாது. அவ்வளோதான், செம்ம சூப்பராக இருக்குங்க. இதோட டேஸ்ட்டை வந்து நான் சொல்லவே வேண்டாம், நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். இப்போ வந்து அது மேலே வந்து சுகர் பவுடர் லைட்டாக மேலே தூவியிருக்கேன். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர அடி பிடின்னு சாப்பிடுவாங்கங்க. திரும்ப இது வந்து எனக்கு பண்ணித்தாங்கன்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டங்க. இதோட நேம், இந்த ரெசிபியோட நேம் வந்து சுர்ரோஸ். பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குன்னு, நல்ல செம்மையாக இருக்கும். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த ரெசிபியை உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறதுல. ரொம்பவே மொறுன்னு செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான், நம்ம வீட்டில் உள்ள பொருள் வச்சு செஞ்சு முடிச்சிடலாம். இதில் முட்டை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் வந்து பேக்கிங் பவுடரும் கொஞ்சம் சோடா உப்பும் ஆட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அதுவும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஈஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஈஸ்ட் சேர்த்து பண்ணிங்கன்னா சேம் இதே மாதிரி தான் வரும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.